காதுகள் எப்படி ஒலியை கண்டறிகின்றன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நமது காதுகளால் பல்வேறு வகையான ஒலிகள் கண்டறியப்படுகின்றன என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதன் கட்டமைப்பின் அடிப்படையில் மனித காதுகளை 3 பகுதிகளாக பிரிக்கலாம்: வெளிப்புறம், நடுத்தர மற்றும் உள். ஒலியை உருவாக்கும் எதுவும் முதலில் அதிர்வுறும். இந்த அதிர்வுகள் ஒலி நமது காதை அடையும் ஊடகத்தில் ஒலி அலைகளின் இயக்கத்தை அமைக்கின்றன. வெளிப்புற காது பெரிய மேற்பரப்பை கொண்டுள்ளது மற்றும் அதிகபட்ச ஒலி அலைகளை பெற முடியும். ஒலி அலைகள் வெளிப்புற காதை தாக்கும் போது அவை குழாய் வழியாக நடுத்தர காதுக்கு அனுப்பப்படுகின்றன. நடுப்பகுதியில் செவிப்பறை உள்ளது. இந்த ஒலி அலைகள் அதை தாக்கும் போது அதிர்வுறும். செவிப்பறைக்கு பின்னால் ஹேமர், ஆன்வில், ஸ்டிர்னப் எனப்படும் 3 சிறிய எலும்புகள் உள்ளன. செவிப்பறை அதிர்வதால் இந்த எலும்புகளும் அதிரத் தொடங்கும். இந்த அதிர்வுகள் கோக்லியாவுக்கு அனுப்பப்படுகின்றன. கோக்லியா என்பது உள்காதின் ஒரு பகுதியாகும். இது ஒரு நீரூற்று போல் செயல்படுகிறது. இது ஒரு திரவத்தால் சூழப்பட்டுள்ளது. திரவம் நரம்பு முனைகளை கொண்டுள்ளது. கோக்லியாவின் அதிர்வுகளின் காரணமாக திரவமும் அதிர்வுறும் மற்றும் நரம்பு முடிவுகளை செயல்படுத்துகிறது. நரம்பு முனைகளின் செயல்பாட்டினால் செவிப்புல நரம்பு மூலம் மூளைக்கு எடுத்து செல்லப்படும் உந்து விசைகள் உருவாகின்றன. மேலும் நாம் ஒலியை கேட்கிறோம். நமது காதுகள் 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வெண்களுடன் பலவீனமான மற்றும் தீவிரமான ஒலி இரண்டையும் கண்டறிய முடியும். காதுகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க அவற்றை தொடர்ந்து சுத்தம் செய்வது அவசியம். அதில் ஒரு மெழுகு பொருள் உருவாகிறது. அதை சுத்தம் செய்யாவிட்டால் செவிப்பறை மீது படிந்துவிடும். இந்த மெழுகு அங்கு குவிந்தால் அது காது கேளாமைக்கு வழிவகுக்கும். எனவே காதுகளில் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக காதுகளை கவனித்து காது, மூக்கு, தொண்டை நிபுணர்களை அணுக வேண்டும்.